Hey my families, welcome back to our channel. நாங்க உங்க ஆனந்த் வித் மைத்து. வந்துச்சு. சும்மாவே தும்மல் வரும். மூக்கு தெரி வந்துச்சுனா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கல்ல வந்துச்சுங்க. நான் உள்ள ஒரேதுங்க மூக்கு. Hey my families, welcome back to our channel. நாங்க உங்க ஆனந்த் வித் மைத்து. இன்னைக்கு நம்ம வீடியோல என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்னீசிங் சேலஞ்ச் தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டாங்க. நான் வந்து உங்களுக்கு அவங்க கேட்டது ஒரு பின் பண்ணி வைக்கிறேன், ஓகேங்களா? அவங்க கேட்டதுக்கு அப்புறம் இப்ப நம்ம ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ண போறோம். அதுக்காக நான் என்னென்ன வச்சிருக்கோம்னு பாத்தீங்கன்னா மிளகாத்தூள் வச்சிருக்கோங்க, அப்புறம் அருகம்புல் வச்சிருக்கோம், அப்புறம் கரம் மசாலா. இந்த மூணை வச்சு ஸ்னீசிங் சேலஞ்ச் இப்ப பண்ண போறோம், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப யாரு ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது? நீ ஆரம்பி. நான் ஆரம்பிக்க மாட்டேன், நீ தான் ஆரம்பிக்கணும். இல்ல நீ ஆரம்பி. நமக்கு பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கு, நீ ஆரம்பி. நீ தான் ஸ்டார்ட் பண்ணணும். நீங்க சொல்ல மாட்டீங்களா? நாங்க சொல்றது இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்ல மாட்டீங்களா? எப்பா யாராவது ஒருத்தர் சொல்லுங்கப்பா. ஸ்டார்ட் பண்ணு. என்ன நல்லா வந்து பார்க்கணும். தும்பல்லாம் வரலைங்க, ஒரு மாதிரியா மூக்கு எரியுது. நல்லா என்னைய சொன்ன இல்ல. செம்மையா இருக்கு, சாப்பிடணும் போல இருக்கு. இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் வயிறு எரிச்சல படுத்துக்க வேண்டியதுதான். நம்ம ஒரு முறை பண்ணதே போதுங்க, ரொம்ப எரியுது மூக்கு வேற, ஆல்ரெடி சளி வேற இருந்ததா. எரியுது. அடுத்து கரம் மசாலா வச்சு ட்ரை பண்ணலாம். இல்ல புல்லு லாஸ்டா போய்க்கலாம். ஏன்னா புல்லு எப்படி இருந்தாலும் தும்பல் வரும், கண்டிப்பா தெரியும். சோ நம்ம கரம் மசாலா வச்சு இப்போ போய்க்கலாம். ஒரு புழுக்கணும். இது ஸ்மெல் நல்லா இருக்கு, ஆனா தும்பல் தான் வர மாட்டேங்குதுங்க. கண்ணு வேற எரியுதுங்க. தும்பல் சுத்தமா வரலைங்க. கடைசி ஒரு ட்ரை மட்டும் பண்ணி பாருங்க. நமக்கு சுத்தமா வரல, ஆனா கண்ணு பட்டுருச்சுங்க. கண்ணு பயங்கரமா எரியுது. இப்ப நீ பண்ணு. வீடியோ பாரு. ஓகே, நான் இப்ப ட்ரை பண்ண போறேன். ஊதிடாத, நான் ஊதிதான் எனக்கு இதுக்கு தும்பல் வரலைங்க. இது வந்து ஒரு மாதிரி இரும்பல், இந்த மாதிரி சம்திங் ஏதோ தான் வருது. மறுபடியும் பண்ணிட்டா பண்ணுங்க. எனக்கு இந்த ஸ்மெல் பிடிக்கவே இல்லை. எப்படிதான் இது பிடிச்சிருக்குங்கிறாங்களோ. ஓகே, நான் 3 இல்ல 4 தும்பிட்டேன். இந்த கடைசியா நான் ஒண்ணு சொல்லுவேன், அது வெயிட் பண்ணுங்க. இப்ப அருகம்புல் வச்சு நம்ம இப்ப ட்ரை பண்ண போறோம். அருகம்புல் சரி நம்ம பண்ணலாங்க.
கூசுங்க. நம்ம 2 மடக்கி தும்பல் மாதிரி இருக்கு. ஆனா கொடையுதுங்க சாமி. இந்த பக்கமா நல்லா உள்ள விடணும். நல்லா உள்ள விடணும். சளி. தும்பல்லாம் வரலைங்க, கொடையுது. ஆனா ஒரு மாதிரி தொண்டையெல்லாம் மாறுதுங்க. எடுக்க கூடாது. ஒரே ஒரு தும்பல் தான் கணக்கு. கைஸ் ஏமாத்துறாங்க. இப்படி மட்டும் விட்டுட்டு உள்ள இந்த லாஸ்ட் வரை விட்டீங்க. எனக்கு தான் எவ்வளவு விட்டேன்னு தெரியும். ஒரு எல்லாத்தையும் ஐயோ மூக்கு செம்மையா குறையுது. வாய்ஸ் மாறி போயிடுச்சு. நம்ம முடியலங்க, எனக்கு வாய்ஸ் எல்லாம் மாறுது. பயமா இருக்கேன் மூக்கத்தோட. வீடு நான் அதுக்கு இல்ல, அம்மா இது குத்துது. அதுக்கு தான் 2 மடக்குனேன். இப்படி நாய் மாதிரி ஊழ விட்டீங்கன்னா அக்கம் பக்கத்துல இருக்கவங்க வீடு காலி பண்ணிட்டு வெளியூர் ஓடி போயிருவாங்க. ஏழு தள்ளி விட்டுறாங்கப்பா. எங்க வேணும்னு தும்புறாங்க. உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது. உள்ள விட்டதுக்கு ரொம்ப நேரமா தும்பலே வரலைங்க. இப்ப மேலாப்புல வச்சிருக்கு வேணும்னு தும்புறாங்க. ஐயோ ரொம்ப குறையுது முடியல. இதெல்லாம் எதுக்கு பண்றோம்? சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டனால மட்டும்தான் மர்க்கா சொல்லு. இதெல்லாம் எதுக்கு பண்றோம்? சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டனால மட்டும்தான் மர்க்கா சொல்லு. இதெல்லாம் எதுக்கு பண்றோம்? சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டனால மட்டும்தான் பண்றோம். ரொம்ப குறையுது. கூசுது இப்படி மூக்குக்குள்ள. அப்படியே இந்த இடத்துல வச்சு கூசுற மாதிரி இருக்கு. எனக்கு வேற அது கண்ணுல பட்டுச்சு இல்லைங்க, ரொம்ப எரிச்சலா இருக்கு. எத்தனை தும்பல் தும்பிட்டே இருக்க பாருங்க. சொல்ல நம்ப முடியாதுங்க. வேணும் கூட தும்பலாம். குட்டி குட்டியா வருது தும்பல். அம்மா இன்னொரு ரவுண்ட் இருக்கு. நோ கமெண்ட்ஸ். சிம்பிளி வேஸ். ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன். சளி வந்துருச்சுங்க. ஸ்டார்ட் பண்ணு. நானும் தினசரி பாக்குறேன். நீ ரொம்ப கஷ்டப்படுறீங்க. 2வது ரவுண்டு. இது கர்ச்சீஃப் இல்ல. மூச்சு வாங்குதுங்க. இரும்பல் வருது. ஈரம்பருது இல்ல இது. ஸ்னீசிங் சேலஞ்ச். மர்க்கா சொல்லு. ஈரம்பருது இல்ல இது. ஸ்னீசிங் சேலஞ்ச். மர்க்கா சொல்லு. ஈரம்பருது இல்ல இது. ஸ்னீசிங் சேலஞ்ச். இது பைத்தியம். இப்படி தட்டணும். நம்ம பிரியாணி ஸ்மெல் பண்ற மாதிரி ஸ்மெல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா எனக்கு இது உள்ள விட்ட உடனே அந்த கூசுறது அப்படியே ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்குது. இது என்ன வாசனை எனக்கு தெரியல. எனக்கு கண்ணு ரொம்ப கூசுதுங்க. சரி, கண்ணு ரொம்ப வலிக்குதுங்க. எரியுதா? கண்ணு கூசுதா? அப்ப நல்லாதான் இருக்கும். இல்லங்க இது ஒண்ணும் இல்ல. என் பவர் போயிடுச்சு. இது நான் பண்ணிட்டு உனக்கு தரேன். நம்ம கூட நம்ம மறந்துட்டான்னு நினைச்சேங்க. வாய்ப்பு இல்ல ராஜா. எனக்கு இது ஸ்மெல் பிடிக்கல. நல்லா கொடுக்கணும். யாராவது இப்ப மூந்து பார்க்க சொன்னா அதுக்குள்ள ஒண்ணு போய் மூச்சை விட்டா அப்புறம் கண்ணு தாங்க தெரியும். மர்க்கா சொல்லு.
2 பேரும் சேர்ந்து ட்ரை பண்ண போறோம். ஓகேங்களா? இதுவே எல்லாம் ஓகே ஸ்டார்ட். விடு. இப்படி நாய் மாதிரி ஊழ விட்டீங்கன்னா அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் வீடு காலி பண்ணிட்டு வெளியூர் ஓடி போயிருவாங்க. சளி வருது. ஐயோ இதுதான், இது ரெண்டும் எவ்வளவு கொடுத்தாலும் வந்து பத்துருவாங்க. சுத்தமா முடியல. கர்ச்சீஃப் இருக்கா? என் பனியங்களே துடைக்கிறா. இது மாதிரி ஒரு கர்ச்சீஃப் வேற வேணுமா? மூஞ்சி துடைக்கிறதுக்கு காஞ்ச டவுல் ஏதாவது வச்சிருக்கிறியா? நீ வேற கை குட்டது எல்லாமே நெஞ்சு போச்சு. காஞ்ச துண்டை கேக்குற. அப்ப விட்டு ஒழுகிட்டே இருக்கணும். அவசரத்துக்கு கர்ச்சீஃப். ஓகே என்ன பண்ணலாம்? முடிச்சிடலாமா? இந்த மாதிரி புதுசா டிஃபரெண்டான சேலஞ்ச் உங்களுக்கு வேணும்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? எந்த மாதிரி சேலஞ்ச் பண்ணலாம்னு நீங்க கொஞ்சம் சொல்லுங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நாங்க பண்ண ரெடியா இருக்கோம். ஆனா கொஞ்சம் எங்களை பாவம் பார்த்து சேலஞ்ச் கொடுங்க. அதே சமயம் பாவம் பார்த்து சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஆமா, சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்பதான் நாங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். உங்க சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. எங்களோட வீடியோ 70% சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் நிறைய பேர் பாக்குறீங்க. ஸோ எங்களுக்காக எங்களை சப்போர்ட் பண்ணி உங்க ஃபேமிலியா நினைச்சு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாவது பண்ணணும்னா கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்க லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறோம். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் ஆனந்த் வித் மைத்ரு. பாருங்க ஒண்ணுமே இல்லை. இதான வாழ்க்கை.